நம்ம சேனல்ல போன வீடியோல வந்து ரோலிங் என்னன்னு பார்த்தோம். ஸோ இன்னைக்கு ஃபோர்ஜிங்கை பத்தி பார்க்கலாம். வெல்கம் டு சேனல் டிஎஸ்பிஸ் மெக்மைன். வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ற காம்பனன்ட்ஸோட கிராஸ் செக்ஷன் வந்து யூனிஃபார்மா இருக்கும். ஆனா ஃபோர்ஜிங்ல வந்து அப்படி இருக்காது. அது கிராஸ் செக்ஷன் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். ரோலிங்ல ரோலர்ஸோட ஸ்ட்ரக்சர் வந்து ரவுண்டா இருக்கும். ஆனா ஃபோர்ஜிங்ல வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ண போற காம்பனன்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ரோலர்ஸோட ஸ்ட்ரக்சர் வந்து மாறும். மெட்டலை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து அந்த ரோலர்ஸ் நடுவில் வந்து பாஸ் பண்ணும்போது வந்து அந்த மெட்டல் வந்து ப்ரெஸ் ஆகி அந்த ரோலரோட ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே வந்து மாறும். இது மாறதுனால வந்து கிராஸ் செக்ஷன் வந்து கம்மியாகும் அண்ட் லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதான் வந்து ரோல் ஃபோர்ஜிங் அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.